நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமா இருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பலவீனனுக்கும் எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மகத்துவம் உள்ளவரே, கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் நீரே பிரகாசம் உள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையைப் போல வழி நடத்தினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் ஜனங்களே, என் உபதேசத்தை கேளுங்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் வாயை ஊமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உன் வாயை விரிவாய்த் திற, நான் அதை நிரப்புவேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளச் செய்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியம் உள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பர்வதங்களையும் உருவாக்கினவரே, காற்றையும் சிருஷ்டித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, மனுஷனுடைய நினைவுகள் என்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பூமி உடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவருமா இருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, விடிய காலத்தை அந்தகாரமாக்குகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரி கட்டுகிறவருமா இருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நீதியை சரி கட்டுகிறவருமானவரே, உக்கிர கோபம் உள்ளவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய சமூகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, கல்லும் சுவரிலிருந்து கூப்பிடும், உதிரம் மச்சிலிருந்து சாட்சியிடும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பூமி உம்முடைய மகிமையை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய மகிமை வானங்களை மூடிக்கொண்டது, உமது துதியினால் பூமி நிறைந்தது என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பகலிலே வெயிலுக்கு நிழலாக இருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் இருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உயரமும் உன்னதமும் ஆனவரே, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியை தருகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, ஆலோசனைகளையும் பலனையும் அருளும் ஆவியை தருகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமக்கு பயப்படுகிற பயத்தின் ஆவியை அருளுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் என்மேல் தங்கி இருப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம்.
தேவனே, உம்முடைய பூர்வ ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகளாக இருப்பதற்காக உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனுமானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நீர் என்னை பூரண சமாதானத்துடனே காத்துக் கொள்வீர், உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உமது ஜனத்தின் முறிவை கட்டி அதன் அடிகாயத்தை குணமாக்குகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, உன்னதத்திலிருந்து உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தருபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நீரே எங்களுடைய நியாயாதிபதியாகவும் நியாய பிரமாணிகருமானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நீரே எங்களுடைய ராஜாவும் இரட்சிப்புமானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவனே, பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.